ஹலோ நண்பா, இன்னைக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் நம்ம சந்திச்சுக்கோன்னு சொல்ல முடியும். இன்றைக்கும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு வியூவர்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து கமெண்ட்டில் என்ன கேட்டிருந்தாருன்னா, கவாசாக்கி பஜாஜ் ஃபஸ்ட்டு வந்து கவாசாக்கி வந்து பஜாஜ் கூட டைப் பண்ணி தான் வந்து இந்தியாவில் வந்து வண்டியை லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த கம்பெனிலேருந்து ஒரு வண்டியை வந்து ரொம்ப ஓல்டு பைக்கு, அந்த வண்டியை பற்றி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்கள், ரிவ்யூ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன மாடல்னு பார்த்தோம்னா 4S சாம்பியன் சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்குது. கவாசாக்கி பஜாஜ் ரெண்டு பேரும் டைப் சேர்ந்து இந்த மாடல் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து இந்த வண்டி வந்து இந்த இப்போ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் எப்படி இருக்கோ அந்த மாதிரி கேட்டகரியில் வந்து அந்த சமயத்தில் அந்த வண்டி வந்து பட்டையை கலப்புச்சு. அந்த வண்டியை பற்றி தான் நம்ம இன்றைக்கான வீடியோவில் ஃபுல்லாக போய் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். ஃபஸ்ட்டு வண்டியோட சிசி நம்ம பார்த்தோம்னா 99.35 சிசி வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ஃபியூல் வந்து நம்மளுக்கு வந்து பெட்ரோலில் வந்து ரன் ஆகிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதோட இன்ஜின் டைப்புன்னு நம்ம பார்த்தோம்னா 4 ஸ்ட்ரோக் ஏர் கூல் சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட மேக்ஸிமம் டார்க்குன்னு பவர்னு பார்த்தோம்னா 7.0 PSP வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ஆர்பிஎம் பார்த்தோம்னா 8500 ஆர்பிஎம் வரையும் நம்மளுக்கு போகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதோட டிரான்ஸ்மிஷன் நம்ம பார்த்தோம்னா 4 ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. கான்செப்ட் மிக்ஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு கியர் ஷிஃப்டிங் வந்து நம்மளுக்கு இருக்கும்னே சொல்ல முடியும். இதில் டாப் ஸ்பீடுன்னு பார்த்தோம்னா 100 km/h போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வண்டியோட சிசியே நம்மளுக்கு வந்து 100 சிசி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் 100 km/h வந்து நம்மளுக்கு போகிற மாதிரி இதோட பவர் வந்து அந்தளவுக்கு இருக்கும்னே நம்ம சொல்ல முடியும். அதே போல் அந்த காலத்தில் வந்த வண்டிங்க இந்த 2 ஸ்ட்ரோக்ஸ் பைக்ஸ்லாம் மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 100 வந்து ஈஸியாகவே ரீச் ஆகிடும். ஆனால் இப்போ இருக்க இந்த 100 சிசி 110 சிசி 125 சிசி 150 சிசி இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு 100 120 அதெல்லாம் போகிறதுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுது. ஆனால் அந்த காலத்தில் இந்த மாதிரி 2 ஸ்ட்ரோக் பைக்ஸ்லாம் வந்து செம்மையாக பிக்கப் இருக்கும், செம்மையாக வந்து நம்மளுக்கு ஸ்மூத்தராக வந்து நம்மளுக்கு வந்து ஹை ஸ்பீட் வந்து நம்ம அட்டன் பண்ணுற மாதிரியே பில்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்ல முடியும். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து நம்மளுக்கு ரெண்டுமே பிரேக்கிங் வந்து சேஃப்டி வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா ட்ரம் பிரேக்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஃப்ரண்ட் சைடில் நம்மளுக்கு சஸ்பென்ஷன்ஸ்னு பார்த்தோம்னா 110 mm வந்து செரினியம் சஸ்பென்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. ரியர் சைடும் சேம் அதே தான் 110 mm வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரண்ட் சைடோட டயர் சைஸு நம்ம பார்த்தோம்னா 2.50 x 18.4 வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருந்தாங்க. சேம் அதே தான் நம்மளுக்கு ரியர் சைடுமே யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னே நம்ம சொல்ல முடியும். வண்டியோட ஓவரால் கிலோகிராம்ஸு நம்ம பார்த்தோம்னா 103 kilograms வந்து இதோட வண்டியோட வெயிட் வருதுன்னே நம்ம சொல்ல முடியும். வண்டியோட ஃபியூல் கேப்பபிலிட்டின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து 9.3 liters வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி வண்டி வந்து நம்மளுக்கு வந்து மைலேஜுமே நல்லா எஃபிஷியன்ஸாகவே இருக்கும். ஆனால் ஃபியூல் கேப்பபிலிட்டி அதில் வந்து டேங்க்கும் நம்மளுக்கு வந்து நல்லா எக்ஸ்பேண்டாக கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப சூப்பராகவே இருந்தது. வண்டி வந்து ஆல்ரெடி நான் இந்த வண்டி வந்து ஓட்டியிருக்கேன், அதை ஃபீல் பண்ணி நான் சொல்கிறேன். இது வேறு நம்ம ரிவ்யூவர் வேறு எடுக்க சொல்லியிருந்தாங்க ஒரு வியூவர்ஸு, அதனால் இந்த வண்டி வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். வண்டியோட லுக் வைஸ் நமக்கு பார்த்தோம்னா ஒரு ஸ்கொயரான டூமு, இப்போ இருக்க ஸ்ப்ளெண்டர் எல்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஸ்கொயரான டூமு இருந்தது. ஆனால் என்ன ஒன்று அதில் வந்து ஹெட்லாம்ப் மட்டும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் வர்ற மாடல்லாம் நம்ம பார்த்தோம்னா அதில் இப்போ ஸ்ப்ளெண்டர் எப்படி வருதோ அதே மாதிரி ஃபுல்லாக மாஸ்க்லாம் வச்சு வந்தது, அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல லுக்கில் இருந்தது. மற்றபடி வண்டியில் ஆல்ரெடி நான் ப்ரீவியஸாக சொல்லியிருப்பேன், பழைய காலத்து வண்டியில் எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு வந்து குரோம் ஃபினிஷிங் தான் மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னேன். அதே போல் இதில் நீங்கள் ஃப்ரண்ட்டில் உள்ள மட்கார்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரோம் ஃபினிஷிங் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஹெட்லைட்டில் வந்து அங்கே ஒரு குரோம் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு தெரியும். அதே போல் உங்களுக்கு எக்ஸாஸு சைலன்சர் சொல்லுவோம், அந்த சைலன்சரில் வந்து உங்களுக்கு குரோம் ஃபினிஷிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. பில்லியன் பிடிக்கிறதுக்கு பேக் ரெஸ்ட்டு அது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு குரோம் ஃபினிஷிங்கில் தான் கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி எல்லாமே வண்டியை பற்றி நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. சைடில் வந்து சாரி கார்டும் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே குரோம் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. பம்பரும் குரோம் ஃபினிஷிங்கு, அதுதான் ஒரு யூனிக்கான ஒரு செல்லிங் பாயிண்ட்னும் நம்ம சொல்ல முடியும். அந்த காலத்தில் இதோட ப்ரைஸ் வந்து நம்ம பார்த்தோம்னா இது வந்து கிட்டத்தட்ட நல்ல ஒரு விலைக்கே விற்றுருக்குன்னே நம்ம சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஒரு 50,000 வரையும் விற்றுருக்கு, 50,000 அந்த ரேஞ்சில் வந்து விற்றுருக்கு, சரியாக தெரியல, அந்த ரேஞ்சில் விற்றுருக்கு. ஆனால் அந்த ரேஞ்சில் வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி. இப்போ எப்படி ஸ்ப்ளெண்டர் இருக்கோ அப்போ வந்து இது வந்து கவாசாக்கி பஜாஜ் தரப்புலேருந்து 4S
சாம்பியன் வந்து இது வந்து ரொம்ப ஒரு டக்கரான ஒரு வண்டினே நம்ம சொல்ல முடியும். இந்த டக்கரான வண்டியை பற்றி என்னை ரிவ்யூ போட சொன்ன அந்த ரிவ்யூவர்ஸ்க்கு நான் தேங்க் பண்ணிக்கிறேன். அவர் வந்து அந்த வியூவர்ஸ்க்கு வந்து நான் என்னோட தேங்க் பண்ணிக்கிறேன். இதுபோல் நிறைய பழைய பைக்ஸ்லாம் வந்து ரிவ்யூ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோஸ் அந்த பைக்ஸுக்கு இல்லைனா காரு இனிமேல் கார் வீடியோ கூட எடுக்கலான் இருக்கேன். அதனால் கார் வீடியோலாம் எடுக்கணுன்னா உங்கள் சப்போர்ட்டை கண்டிப்பாக தாங்க. இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்போ தான் நம்ம சேனலுக்கு இன்னுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து கண்டென்ட் எடுத்துகிட்ருக்கோம். அதிகமான ஷோரூம்ஸ்லலாம் நம்மளை வந்து அலோவ் பண்ணுறதில்ல. நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி ஒரு 5 தடவை 4 தடவை ரிக்வஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து ஒரு சில ஷோரூமில் வந்து அலோவ் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த மாதிரி பிக்சரை வச்சே நான் மேக்ஸிமம் வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்கள் சப்போர்ட்டை வந்து தாங்க. அதுதான் நம்ம சேனலுக்கு இன்னுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன் கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ கைஸ்.